Hi friends, Assalamualaikum. Welcome to MUMTAJ kitchen. நம்ம வீடியோல பார்க்க ரெசிபி என்னன்னா ஒரு சிக்கன் 65 தாங்க. ஒரு கிறிஸ்பியான மெத்தட்ல பார்க்கலாம் வாங்க. கிறிஸ்பி சிக்கன் 65 தாங்க இது. உங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் MUMTAJ kitchen சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. நம்ம ஒரு மிக்சிங் பவுல்ல க்ளீன் பண்ணி வச்சிருக்கங்க. ஒரு 3/4 கிலோ சிக்கன் லெக் பீஸ்ல எடுத்து கீரல் போட்டு வச்சிருக்கேன் நான். ஓகே, நெக்ஸ்ட் அதெல்லாம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா போட்டுக்கலாங்க நம்ம அதில். ஓகே, இந்த கிறிஸ்பி சிக்கன் பவுடர் தாங்க, இது தாங்க உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக வரும் சிக்கன் சேர்த்துக்கு. ஓகே, அதை நமக்கு தேவையான அளவு நம்ம அதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு அதில் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவும் அதிலே போட்டுடலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். தயிர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஓகேங்க, அதுக்கு தேவையான சேல்ட் அதிலே ஆட் பண்ணிடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கிறிஸ்பி சிக்கன் 65 மசாலா போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டில் வருதுங்க இந்த சிக்கன் 65. ஓகேங்க, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. எல்லா மசாலாவும் பரட்டியாச்சு. இது ஒரு 1/2 hour எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க. நம்ம ஒரு 1/2 hour ஆகட்டும். ஓகே, நல்லாவே மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா பட்டுருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து பொரிச்சிட்டு வந்துட வேண்டியதாங்க. ஓகே, ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி காய்ச்சதும் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எல்லா லெக் பீஸ் எடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம போட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சிக்கலாங்க. உள்ளே நல்லா நமக்கு அப்போ தான் வேகும். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த சிக்கன் 65. ஓகேங்க, ஆப்போசிட் சைடும் எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நம்ம சைட்லலாம் எல்லாம் வேகிற மாதிரியும் நம்ம திருப்பி போட்டுக்கணும். ஓகேங்க, ஒரே மெத்தடில் செய்யாத இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. ஓகேங்க, நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம் நம்ம. நல்லா சூடாக செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க இது. ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னொரு பேட்சும் அதிலே போட்டேன். இப்போ நம்ம எடுக்கும்போதே நல்லா ஒரு ஒட்டாத அழகாக வருது. இதையும் எடுத்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.